ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று சண்டே வந்து ஈவினிங் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா சத்யா தான் போயிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் மிக்ஸி வந்து பற்றிட்டு ஃபயர் ஆயிடுச்சு, நல்லா பற்றி எரிஞ்சிருச்சு அது உள்ளவே. சரி மிக்ஸி இல்லாமல் என்ன நம்ம கிச்சனில் வேலை பார்க்க முடியும் அப்படின்ட்டு சரி மிக்ஸி எடுத்து கொடுத்து ஒரு 3000 ரூபாயில் மட்டும் எடுத்து கொடு. ஐயோ அதுதான் ஆல்ரெடி கொடுக்குறீங்களே. மிக்ஸி எல்லாம் என்ன ரேட் அப்படின்ட்டு அவர் பார்த்து பேசிட்டு இருந்தார் அவங்ககிட்ட. நான் அதுக்குள்ளே இந்த ஃப்ரிட்ஜில் அப்படியே ஒரு ரவுண்ட் வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். அவர் நின்னாரு, போகும்போது ஃப்ரிட்ஜெல்லாம் எதுக்கு போகிற, எனக்கு செலவுலாம் வைக்காத நீ வா அப்படின்ற மாதிரி பேசினார். சும்மா பார்த்துட்டு வரேன்ட்டு அப்படியே வந்து ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருந்தேன். அந்த ஃப்ரிட்ஜெல்லாம் பார்க்கும்போது நம்ம எடுத்து பாதி வெளியே வைக்கிறது, பாதி வெளியே வைக்கிறது, சின்னதாக ஒரு ஃப்ரிட்ஜெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. ஒரு வேலை ஃபைனல் பண்ணி ஒரு மிக்ஸி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான்